ஸோ இது வந்து உங்களுக்கு 6500 ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 வருதுங்க. 9000. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 வருதுங்க. இது உங்களுக்கு 19500 வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நாம எங்க இருக்கோம் அப்படின்னா ஈரோடு பழையபாளையத்தில் இருக்கிற ஸ்வாட் அசோசியேட் அங்கே தான் வந்திருக்கோம். இவங்களோட ஒரு 2-3 ப்ராடக்ட் நம்ம பண்ணியிருந்தாங்க. இப்போ மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் வந்து இவங்க பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் ஆன்டி வேக்கம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 3500 அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டு யூஸ்லேருந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாத்தையுமே அவங்க பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுக்காக நம்ம கூட முருகன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார். வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குங்க. ஓகே சார். ஆல்ரெடி உங்களோட வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பண்ணியிருக்கோங்க. ஓகேங்க. ரெஸ்பான்ஸ்ல எப்படிங்க சார் இருந்துச்சு? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க. இப்போ வேக்கம் கிளீனரை பற்றி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். கண்டிப்பாக பண்ணுறேங்க. இப்போ ஆரம்பத்தில் அவங்க அவர் சொன்னபடி தாங்க ஆல்ரெடி வாட்டர் ஹீட்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் வாஷ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 14-15 மாடல்ஸ் கிட்டத்தட்ட 2-3 வீடியோஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டிருந்தோம். அப்புறம் சேலத்தில் நம்மளுக்கு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த சேலத்தோட பிரான்ச் அட்ரஸ் எல்லாமே ஃபுல்லாக அங்கேயும் ஒரு வீடியோலாம் போட்டு காமிச்சிருந்தோம். இப்போ வேக்கம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ கார்லாம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு எக்ஸ்டீரியர் இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதை விட்டுட்டு இன்டீரியர் தான் மெயின் ரொம்ப அதிகம். க்ளீனிங்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்காக நாங்கள் வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதாக இருக்குது. இன்ஜினுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ப்ளோ பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேவைப்படுதுன்னு கேட்டதுனால அதாவது பேசிக்காக சப்போஸ் காரு 2 வீலர் மட்டும் சிம்பிளாக நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க சிம்பிள் ஹேண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 rupees. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும். 18 அட்டாச்மெண்ட் சக்ஷன் ப்ளோயிங் இது மட்டும். ரெண்டாவது நீங்கள் வந்து கார் இதுக்கு மட்டும் கிடையாமல் சப்போஸ் இந்த வீடுகளுக்கு பெரிய பெரிய கெஸ்ட் ஹவுஸ், பெரிய காலேஜ், ஹோட்டல்ஸ், வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு இது எல்லாமே ஃபுல்லாக தான் பெட் அண்ட் ட்ரை. ஒரு சோஃபா வச்சிருக்கோம். சோஃபா சப்போஸ் வீட்டில் பெட் இருக்குது, பெட்டில் குழந்தைங்க யூரின் இது போயிடுறாங்க, அதை வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணி எடுக்கிறது. அதோட அந்த வெட் அண்ட் ட்ரைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வெட் அதாவது ஈரமாக வீடு கூட்டுறது. ஏன்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறது மட்டும் தான் வேக்கம் கிளீனர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வீடு கூட்டுறதுலேருந்து துடைக்கிற வரைக்கும் இதிலே ஃபுல்லாக பண்ணிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க வெட் அண்ட் ட்ரையாக பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பார்க்கலாம். அப் டு 70 லிட்டர் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. 70 லிட்டர் வரைக்கும் ஒவ்வொரு மாடல்ஸ் எப்படிங்கிறது ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டி டைப்புங்க. இது இப்போ கார் இன்டீரியர் சப்போஸ் சோஃபா செட் க்ளீன் பண்ணுறது, அது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோகேஸ் மாதிரி க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாக. இப்போ இதில் உங்களுக்கு அட்டாச்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 21 அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குங்க. இது பாருங்க, ஜஸ்ட் ஓப்பன் அன்பாக்சிங் காமிக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இன்லெட் ஹோஸ் செப்பரேட்டாக கொடுத்துறோம். ஸ்பைரல் ஹோஸ் இதில் உங்களுக்கு 2 ஹோஸ் வந்துருங்க. உங்களுக்கு அதாவது இதில் உங்களுக்கு 1 மீட்டருக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு ஹோஸ் வந்துடும். இது செக்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளோயிங்க்கு ரெண்டுக்குமே ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பிட் ஹோஸ் இதுக்கு தனி செப்பரேட்டாக ஒரு ஹோஸ் கொடுத்துறோம். இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸுங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஹைட்டில் உங்களுக்கு ஒட்டடையெல்லாம் மேலே அடிக்கிறோம் இல்லைங்களா, ஹைட்டு தேவைங்கிற மாதிரி இருந்தாக்கா இந்த டியூபுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி 3 ஹோஸ் எக்ஸ்டென்ஷன் பைப் செப்பரேட்டாக கொடுத்துட்றேங்க. எக்ஸ்டென்ஷன் பைப் தனியாக 3 பைப் கொடுத்துட்றோம். அதாவது உள்ளுக்குள்ளே வீடு கார்பெட் இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டியூப் இது இப்போ எக்ஸ்டென்ஷன் பைப் கொடுத்துறோம் இல்லைங்க, இதில் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறது மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாங்க. அப்படியே ஃபுல்லாக மிஷினில் ஃபிட் பண்ணிவிட்டு இது அப்படியே நீங்கள் ஃப்ளோர் க்ளீனிங். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், அந்த ப்ரஷ் டைப் ஒன்று கொடுத்துருக்கோம். இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னாக்க ப்ரஷ் ஓப்பன் ஆகும், க்ளோஸ் பண்ணிங்கன்னா ப்ரஷ் கம்மியாகுங்க. ஓகேங்களா? சப்போஸ் அந்த கார்பெட்டுக்கு உள்ளுக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னா உள்ள மண் டஸ்ட்னா உள்ளே போய் படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இது வந்து டிஸ்டர்ப் பண்ணி விடும். இப்போ இந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த ப்ரஷ் வந்து டிஸ்டர்ப் பண்ணி விடும். இது வழியாக உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டக் பண்ணி ஃபுல்லாக மிஷினுக்குள்ளே வந்துடும். ஃபுல்லாக இது மாதிரி வீடு கூட்டுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ப்ளோயிங்க்கு தனியாக ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி ப்ளோயிங்க்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதாவது இங்கே ஏர் ப்ளோ மாதிரி பண்ணுறோம் இல்லைங்களா, ஏர் ப்ளோ பண்ணுறது, பலூன் இது ஃபுல்லாக ஏர் பிடிக்கிறது, இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு இன்லெட் அவுட்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் தனி செப்பரேட்டாக கொடுத்துருக்குறோம். இந்த கார்னர் பிளேஸு ப்ரிசிஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்டீரியரான பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இதில் நீங்கள் எது மிஷின் ஃபிட் பண்ணி எப்படிங்கிற ஃபிட் பண்ண உங்களுக்கு காமிக்கிறது. இது ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துட்றோம். இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கனெக்டருங்க. அதாவது இன்லெட் அவுட்லெட்டில் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி ஹோஸ் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஹோஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஹோஸை கனெக்ட் பண்ணி இதை நீங்கள் மிஷினில் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி மிஷின் உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ப்ளோயரோட பேக் சைடு கேப்புங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க காரோட உள்ள இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு அது இது ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது, இப்போ மைனூட் பார்ட் எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது, இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்ட் ப்ரஷ் ஒன்று ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா ப்ரஷ் ஒன்று கொடுத்துட்றோம். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியது, அதாவது பெரிய சோஃபா செட்லாம் இருக்குது இல்லைங்களா, சோஃபா செட்டுக்கு உள்ளுக்குள்ளலாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது இந்த மாதிரி. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னாக்க இந்த மாதிரி நார்மல் பைப் டியூப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இப்போ இந்த டியூப்பில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதை நம்ம மோட்டரில் இதில் வேக்கம் கிளீனர் இருக்கு இல்லைங்களா, மிஷின் இருக்கு இல்லைங்களா, இதுதான் டோட்டல் மிஷினுக்கு 5 மீட்டருக்கு பவர் கார்டு வயர் கொடுத்துரும். டோட்டல் ஹேண்ட் இவ்வளோதான் டோட்டல் மிஷின் இவ்வளோதாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுற பார்த்தீங்கன்னா இவ்வளோ அக்சசரிஸ் கொடுத்துருக்கேங்க. எல்லாம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு மோட்டர் ஃப்ளக் ஆன் பண்ணுறோம், ஆஃப் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? டஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக இது உள்ள கனெக்ட் ஆயிருங்க.
ஓகே இந்த பேக் உள்ள வந்துரும். இது நீங்க தனியா செப்பரேட்டா கழட்டிட்டு நீங்க எடுத்து வாஷ் பண்ணிட்டு திரும்ப ரீஃபிட் பண்ணிக்கலாம். இதோட தான் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா கலெக்ட் ஆகும். ஈஸியா ஃபிட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஓகே ஓகேங்களா? சோ நம்ம 3500 க்கு இப்ப நம்ம தரோம் இல்லையா? இப்போ நான் வெளிய வாங்குறேன் அப்படினா என்ன ரேட் வருங்க? ஒரு 4200 4500 இந்த ரேஞ்சுக்கு வரும். ஒரு 700 ரூபாய் பக்கம் நம்ம கம்மியா தான் பண்ணிக்கலாம். கம்மியா வருங்க. ஓகே இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே கொரியர் பண்ணி கொடுங்க. எல்லாமே பண்ணி தரேங்க. அவ்வளவுதான். எல்லாம் பண்ணி தரோம் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நீங்க இந்த ஃப்ளெக்சிபிளா பைப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி சோஃபாலாம் வச்சிருக்கு. இப்போ காருக்கு உள்ள சீட்டுக்கு அடியெல்லாம் உள்ள இன்டீரியர்லாம் உள்ள வச்சு போனா இந்த மாதிரி எப்படி வேணாலும் ஃப்ளெக்சிபிளா இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ள இந்த மாதிரி வச்சு நீங்க ஃபுல்லா வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கனெக்டர் அடாப்டர் ஆல்ரெடி நான் அடாப்டர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி அடாப்டர் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா லென்த் பைப் இருக்கு இல்லைங்களா? எல்லா பைப்பும் இது உள்ள போட்டுட்டு ஃப்ளோர் கிளீனிங்க்கு இது ஈஸியாக பண்ணிக்கலாங்க. 3 பைப்பு கிட்ட வரைக்கும் தரோம். 2 பைப் தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். 3 பைப் கிட்ட அப்படியே நீங்கள் ஃப்ளோர் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே நம்ம வாஷ் எல்லாமே பண்ணிக்கலாம். வீடு துடைக்கிறது. ஓகே அதாவது வீடு துடைக்கணும். இது ஒன்லி பார்த்தீங்கன்னா வெட் அண்ட் ட்ரை மட்டும். சக்ஷன் ப்ளோயிங். ஓகேங்களா? இந்த சைடு சக் பண்ணணும், இந்த சைடு ப்ளோ பண்ணணும். ஓகே ஓகேங்களா? 2 சக்ஷன் அண்ட் ப்ளோயிங் 2 தான் இருக்கு. ஸோ வெட் அண்ட் ட்ரை பார்த்தீங்கன்னா இப்போ இப்போது லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெட் அண்ட் ட்ரை. ஸோ வெட் அண்ட் ட்ரைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற மாடல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வெட் அண்ட் ட்ரைங்க. ஓகே சக்ஷன் ஆகும், ப்ளோயிங் ஆகும் ப்ளஸ் வெட் அண்ட் ட்ரை ஆகும். ஓகே நம்ம கிட்ட எவ்வளோ மாடல்ஸ் இருக்குங்க? ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக இதில் வந்து 12 லிட்டர் இருக்குங்க. 12 லிட்டர் இது வந்து உங்களுக்கு ஹேண்டி. ஓகேங்களா? சக்ஷன் ப்ளோயிங் மட்டும் எங்கே வேணாலும் எடுத்து போய்க்கிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா இது 12 லிட்டருங்க. இந்த பாக்ஸில் வரக்கூடியது. ஸோ இது வந்து உங்களுக்கு 6500 வரும். இதுக்கு உங்களுக்கு அட்டாச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பைப் எக்ஸ்டென்ஷன் பைப் பார்த்தீங்கன்னா ஹெவி பைப் 3 பைப்பு, வீடு துடைக்கிறது, இந்த மாதிரி ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பைப் 3 பைப் வந்துடும். இதில் உங்களுக்கு வீடு துடைக்கிறது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி உங்களுக்கு 2 ப்ரஷ் ஆப்ஷன் வந்துருங்க. ஓகே இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இது பைப்பு இதில் ஹோல்டரில் போட்டுக்கிட்டிங்கனாக்கா போட்டு காமிக்கிற மாதிரி உங்களுக்கு டெமோ பார்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. பார்க்கலாங்க. அது பார்க்கலாங்களா? இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலி டோட்டல் இந்த மாடல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வெட் அண்ட் ட்ரைங்க ப்ளஸ் சக்ஷன் ப்ளோயிங் எல்லாமே. சக்ஷன் ப்ளோயிங் ப்ளஸ் வெட் அண்ட் ட்ரை 3 in 1 எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இப்போ வீட்டுக்கு எல்லா வீடுகளுக்கு காமனாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 லிட்டருங்க. இது 12 லிட்டர். இது டோட்டல் கண்டெய்னர் எல்லாமே ஃபுல்லாக இது உள்ள இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டோட்டல் மிஷின் உள்ள தான். வெயிட்லேருந்து எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் வரும். ஓகே கம்மியாக தான் வருங்க. இது டோட்டலாக இது ரோலர் டைப் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷன் வந்துருங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேலே அவுட் சைடு இருக்கு இல்லைங்களா? இது வந்து ப்ளோயிங். ஓகே வீட்டோட அவுட் சைட்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜன்னல்லாம் இருக்கு இல்லைங்களா? வெளியில் வாஷ் பண்ணுறது. அவுட்டர் எக்ஸ்டீரியர் மாதிரி அவுட்டர் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ப்ளோ பண்ணி விட்டு அந்த காற்று மட்டும் டஸ்ட் மட்டும் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது உங்களுக்கு இதில் ஸ்டோரேஜ் ஆப்ஷன் எல்லாமே ஃபுல்லாக இதுலேயே இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வர அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பைப் வந்துடும். லென்த் பைப்பு இந்த மாதிரி 3 பைப் வந்துடும் தனித்தனியாக. ஒவ்வொரு அடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் பைப் வந்துடுது. ப்ளஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் பைப் இது பார்த்தீங்கன்னா இது 1.5 மீட்டருக்கு வந்துடுதுங்க. இது ஓகேங்களா? இது 1.5 மீட்டர் பைப் வந்துடுது. ஸோ இதோட அட்டாச்மெண்ட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒட்டடை இதெல்லாம் ஃபுல்லாக அடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் ஒன்று கொடுத்துட்றோம். மற்ற இந்த ப்ரஷ் வச்சு நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நீங்கள் தர ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா? தர ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரஷ் ஹோல்டர் கொடுத்துட்றோம். ஓகே ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் 2 பிளேடு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோலர் டைப் இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஃப்ளோர் கிளீனிங்க்கு, வீடு கூட்டுறதுக்கு. இது வழியாக ஃபுல்லாக சக் பண்ணி ஃபுல்லாக இழுத்துரும். ஸோ ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா இது வந்து வெட் அண்ட் ட்ரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ்ஷை நீங்கள் ஆல்டர் மாற்றிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது செப்பரேட்டாக 2 சைடு எட்ஜ் இருக்குது. இது கழட்டிட்டிங்கன்னா இந்த பிளேடு தனியாக வந்துடும். ஸோ இது நீங்கள் இந்த ஹோல்டரை மாட்டி விட்டுட்டு போட்டுக்கலாம். இதில் பாருங்கள் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரஷ் இருக்குது, ஒரு சைடு வைப்பர் இருக்குது. ப்ரஷ் வந்து என்ன பண்ணால் அழுக்க தேய்ச்சி விடும். இந்த வைப்பர் என்ன பண்ணால் தண்ணியை வலிச்சு எல்லாம் ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துடும், உள்ளுக்குள்ளே இழுத்துரும். ஓகேங்களா? இது உங்களுக்கு வீடு துடைக்கிறதுக்கு, இது வீடு கூட்டுறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன். இப்போ இது நீங்கள் காருக்குள்ளேருந்து எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணுங்கிற மாதிரி இருந்தாக்க காருக்குள்ளே நார்மலாக இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்டு ஹோல்டர் ஒன்று கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ரவுண்டு ஹோல்டர் கொடுத்துட்றோம். இப்போ இந்த ரவுண்டு ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த பைப்பில் ஃப்ரண்ட்டில் எட்ஜில் மாட்டி விட்டுட்டு சோஃபா க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் காமனாக ஃபுல்லாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக எப்படி எடுக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு லைவாக ஃபுல்லாக காமிக்கிறேன், பார்க்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த சக் பண்ணுற ப்ளோ பண்ணுறவங்களுக்கு அந்த டஸ்ட் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே எங்கே வரும்னா இந்த கண்டெய்னருக்குள்ளே எல்லாமே ஃபுல்லாக வந்து ஸ்டோர் ஆகிடும். கண்டெய்னர் எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு காலியாக இருக்குது, எம்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் இது 12 லிட்டர் கண்டெய்னர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS. ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஃபிட் பண்ணுறது பாருங்கள், 2 டபுள் சைடு லாக் இருக்குது. ஒன்ஸ் அப்படி உள்ளே வச்சுட்டு டபுள் சைடு லாக் போட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், எப்படியே கொண்டு போய்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து ஃப்ளக்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஆர்டினரி ஃப்ளக் இருக்கு இல்லைங்களா? ஃப்ளக் போட்டிருக்கோம் 2 பின் 3 பின் அவ்வளோதாங்க. போட்டு விட்டுட்டு நீங்கள் இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம், ஆஃப் ஆன். இப்போ நம்ம சக்ஷனில் உங்களுக்கு மாட்டி விட்டுருக்கோம். ஓகேங்களா? சக்ஷனில் மாட்டி வைக்கிறப்ப இந்த அளவுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மெயின் திங் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் பெரிய டஸ்ட்டு, அதாவது மினிமம் டஸ்ட்டு பவுடர் ரேஞ்சில் இருக்கிற மாதிரியோட பெரிய டஸ்ட்லாம் எப்படி ஃபுல்லாக சக் பண்ணி எடுக்குது. இப்போ காருக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக நின்றது, வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே கார்னரில் காருக்கு உள்ளுக்குள்ளே வீட்டில் ஓப்பன் பிளேஸில் ப்ளஸ் இந்த மாதிரி இருக்கிற பெரிய டஸ்ட், ஈவன் ஒரு கல் ஒரு கோலிகுண்டு சைஸ் இருக்கிற மண் அந்த அளவுக்கு டஸ்ட் இருக்கிற கூட பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சக் பண்ணுது அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் பாசி மணி இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த சைஸுக்கு இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக டப்பாவில் வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படி பாசி மணி இது எப்படி எந்த அளவுக்கு சக் பண்ணி எடுக்குது அப்படிங்கிறத நம்ம ஃப்ளோரில் போட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு. ஓகேங்களா? போடுங்க, மிஷின் ஆன் பண்ணிடுறோம்.
எல்லாமே ஃபிட் பண்ணிடும். எல்லாமே ஃபுல்லாக அப்படியே செட் பண்ணி எடுத்துரும். இந்த ரொம்ப மைனூட்டான டஸ்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டர் மாட்டி விட்டுருலாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய டஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் வருது இல்லைங்களா, இப்போ அந்த பெரிய டஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்துருச்சு. மண் டஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக எப்படி வந்திருக்குங்கிற உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம போட்ட கோழி குண்டு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை மட்டும் செப்பரேட்டாக எடுத்து காமித்தரேன். அப்புறம் மைனூட் டஸ்ட் எப்படி வருதுங்கிறத காமித்தரேன் பாருங்க. இப்போ எல்லாம் ஃபுல்லாக வந்துருச்சு இல்லைங்களா, இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்தது எல்லாமே ஃபுல்லாக எங்கே வந்திருக்கு ஸ்டோர் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாக இதில் வந்துருச்சு. எல்லாம் இதுக்குள்ளே ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். சின்ன சின்ன மணிலேருந்து மண்ணிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் அந்த கப்பில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். மைனூட்டான மணிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்துருச்சுங்க. ஓகேங்களா, இது வாஷ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் ஈஸியாக சும்மா நார்மல் டேப்பில் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அப்படியே எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இந்த கண்டெய்னர் மட்டும் செப்பரேட் எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இது எல்லாமே பார்த்தாச்சு. ஆமாங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து வாரண்டி ஏதாவது இருக்குங்களா? 1 இயர் வாரண்டி இருக்குதுங்க. 1 இயர் இருக்குது. அந்த கார்பெட் மட்டும் எப்படிங்கிறத வாஷ் பண்ணுறது உங்களுக்கு ஃபுல்லாக ஒன்ஸ் ஒரு டைம் காமிச்சிடறேன் பாருங்கள். உங்களுக்கு கார்பெட் வாஷ் பண்ணுறது ப்ளஸ் அந்த பெரிய சின்ன சின்ன மைனூட், அதாவது பெரிய கல் மாதிரி வந்துருச்சு. மைனூட் டஸ்ட்டெல்லாம் எப்படி வரும், மைனூட் மண்ணெல்லாம் வீட்டுக்குள்ளே தரையில் இருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வரும், காருக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வருங்கிறத போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கல் மண் சும்மா சேர்த்து வச்சுருக்கோம். ஓகேங்களா, இந்த மாதிரி டஸ்ட்டு மண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம செக் பண்ணி எடுக்குது அப்படிங்கிறத கண் கூட நம்மளே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆன் பண்ணிடுறோம். அதே தண்ணி அப்படி தானே அப்படி உறிஞ்சி எடுக்குது பாருங்கள். பளிச்சுன்னு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு இல்லைங்களா, இது வந்துருச்சு. ஸோ பக்கத்துலேயே பாருங்கள் அந்த கார்பெட் இருக்குது இல்லைங்களா, அந்த மேட்டு. ஸோ அந்த மேட் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு, ஸோ மேட்டே ஃபுல்லாக தூக்கிடும் அந்தளவுக்கு வரும். ஓகே, இப்போ அந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ அந்த க்ளீன் பண்ணதுக்கும் இந்த இடம் மண் இருக்குது தெரியுது இல்லைங்களா, ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக க்ளீன் ஆனது எப்படி இருக்குது தெரியுது இல்லைங்களா, இந்த இடம் மாதிரி மண் எப்படி எடுக்குது பாருங்கள். ஒன்ஸ் 2 டைம் எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். ப்ரெஷர் ஃபுல் செக்ஷன் 4 ஃபுல்லாக இருக்குங்க, ஃபுல்லாக ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்குங்கிற காமிக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள். இப்போ இந்த மேட்டுக்கு அடியில் இருந்த மைனூட்டான சும்மா பவுட்ரு மாதிரி மண் இருந்துச்சு இல்லைங்களா, மேட்டுக்கு அடியில் அந்த மண் எல்லாமே ஃபுல்லாக வந்துருச்சு. ஃபுல்லாகவே எல்லாமே டஸ்ட்டாக வந்துருச்சு பாருங்கள். இது எங்கே வந்து உங்களுக்கு எல்லாம் கலெக்ட் ஆகிருக்கு. மேக்ஸிமம் பவர்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் உங்களுக்கு அந்த 5 ரூபா காயின் இருக்குது இல்லைங்களா, காயின் ஃபுல் திக்காக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இருக்கிறது கொண்டு கூட ஃபுல்லாக எப்படி செக் பண்ணி எடுக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். பெரிய கோழி கொண்டு பாருங்கள், அப்படியே உறிஞ்சி உள்ள போயிடுச்சு. இந்த மாதிரி காயின்லாம் இருக்குது இல்லைங்களா, 3 5 ரூபா காயின் எல்லாமே உள்ள செக் பண்ணிடலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல் செக்ஷன் பவர் இருக்கும் ஃபுல்லாக. இப்போ நீங்கள் ஒரு சும்மா சாதாரண நம்ம யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் இருக்குது இல்லைங்களா, மொபைல் ஃபோன் கூட நீங்கள் அப்படியே செக் பண்ணி எடுத்துரும். அந்தளவுக்கு உங்களுக்கு அட்டையலாம் அந்தளவுக்கு ஃபுல்லாக செக்ஷன் ஃபுல்லாக எடுத்துருங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக செக்ஷன் பவர் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து நம்ம மண் டஸ்ட்டு ப்ளஸ் அந்த மேட்டு க்ளீன் பண்ணுற டஸ்ட்டு ப்ளஸ் அந்த 5 ரூபா காயின் எல்லாமே ஃபுல்லாக எங்கே இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த எல்லா டஸ்ட்டுமே இதில் இருக்குது, எல்லாமே இதில் இருக்குங்க. ஓகே, கண் கூட பார்க்கலாம். இது ஃபில்ட்ரு, இது உங்களுக்கு நைலான் ஃபில்ட்ருங்க. இது ஆக்சுவலி இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் வந்துருக்கும் நைலானில். ஸோ அந்த டைப் இது. ஏன்னா உங்களுக்கு மோட்டருக்குள்ளே போகாது, லைஃப் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத்தோட தான் பார்த்துருப்பீங்க. வேக்கம் கிளீனர்னு பார்த்தீங்கன்னா கிளாத்து தான் இருக்கும். ஸோ கிளாத்தும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பிஞ்சு போயிடும். ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைலான் ஃபில்ட்ரு. இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது, லைஃப் ஜாஸ்தி வரும். இது செப்பரேட் இதெல்லாம் தனியாக வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணாலும் ஈஸி தான். இது கழட்டி கீழே வந்து ஓப்பனிங் நாப் இருக்குது, தனியாக எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஃபில்டரையும் ஈஸியாக எல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஆர்டினரி வாஷ் தான், நார்மல் வாஷ். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்ட அந்த மண் டஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக எப்படி இங்கே வந்திருக்கு அப்படிங்க நீங்கள் கண் கூட பார்க்கலாம் பாருங்கள். தெரியுதுங்களா, இந்த 2 கோழி குண்டு இருந்தது ப்ளஸ் மண் 5 ரூபா காயின் 3 காயின் போட்டோம் பாருங்கள். 3 காயின் இருக்கான்னு பாருங்கள். 3 காயினுமே இருக்குது, 3 காயின் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட் மோர் கொண்டு கூட அப்படியே செக் பண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிடும். அந்த அளவுக்கு இது உங்களுக்கு 1000 வாட்ஸ் பவருங்க. 1100 வாட்ஸ் பவர். ஓகே, 1 ஹவர் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. 1 ஹவர் நீங்கள் எவ்வளோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷன் பார்த்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளோயிங் ஆப்ஷன் எப்படின்னு பார்க்குறோம் பாரு. இதில் கீழே வந்து செக்ஷன் போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஸோ இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளோயிங். ஸோ ப்ளோயிங்க்கு நீங்கள் இந்த ஹோல்டர் எடுத்து நீங்கள் ப்ளோயரில் மாட்டி விட்டுட்டு இப்போ நீங்கள் மிஷினை ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்க ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளோ ஃபுல்லாக. இப்போ இந்த மேட் அவ்வளோ பெரிய வெயிட்டான மேட் இருக்குது இல்லைங்களா, ஸோ இது பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம தூக்கி ப்ளோ பண்ணுறது இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இதில் இருக்கிற மண் டஸ்ட் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, அந்த அட்டையில் இருக்கிற மண் டஸ்ட் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ப்ளோ பண்ணி அப்படியே வெளியில் தள்ளி விட்டுருக்கோம்.
எல்லாம் ஃபுல்லாக ப்ளோ பண்ணுறது இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ளோ ஆகிடும். இப்போ இந்த அட்டை எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அட்டை மேலே இருக்கிற உள்ளுக்குள்ள மண் டஸ்ட்டு எல்லாமே ஃபுல்லாக அப்படியே பறந்துடும். கண்ணு தெரியாத இருக்குது இதெல்லாம் ஃபுல்லாக போகும். மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஷனில் போட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, வீசிங், ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனை வராது. ப்ளோ பண்ணுறது ப்ளோ பண்ணிக்கலாம், சக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ப்ளோயிங் பார்த்துட்டோம், சக்ஷன் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அந்த வெட் அண்ட் ட்ரை, அதாவது ஈரம் வச்சு எப்படி நம்ம வாஷ் பண்ணுறதுங்கிற ஃபுல்லாக இதிலே காமிக்கிறோம். வெட் அண்ட் ட்ரைன்னு சொன்னீங்க இல்லையா, அப்படின்னா என்னது? வெட் அண்ட் ட்ரை அதாவது நீங்கள் இதுக்கு முன்னே நான் தான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, வேக்கம் கிளீனர் பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறதுக்கு மட்டும். இது வந்து வீடு துடைக்கிறதுக்கு, காரு சோஃபா செட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்லலாம் குழந்தைங்க யூரின் போயிட்டாவோ, சாம்பார் சட்னி இந்த மாதிரி கொட்டிட்டாவோ அதை அப்படியே சக் பண்ணி ஃபுல்லாக மிஷின் உள்ளே ஈரமாக இருந்தாலும் உறிஞ்சிடும். நம்ம தண்ணியை ஊற்றி நாங்கள் எப்படிங்கிறத வாஷ் பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கூட்டுறதுக்கு அந்த ரோலரோட இருக்கிறது இல்லைங்களா, வீடு சக் பண்ணி எடுக்கிறதுக்கு, மண்ணு டஸ்ட்லாம் ஃபுல்லாக சக் பண்ணி எடுக்கிறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஹோல்டர் கொடுத்துட்றோம், இந்த ப்ரஷ் கொடுத்துறோம். இது நீங்கள் என்ன பண்ணால் ஜஸ்ட் இதை புஷ் பண்ணி இதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. கூட்டுற ப்ரஷ் எடுத்துகிட்டு இதை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபிட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னபடி இப்போ இதில் வந்து இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி விட அந்த கரை மண் டஸ்ட் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேய்ச்சி எடுத்து விடும். இந்த வைப்பர் வந்து என்ன பண்ணுனாக்கா வைப் பண்ணி தண்ணி உரியும். ஸோ எப்படிங்கிறப்ப ஃபுல்லாக பாருங்கள், கண்டெய்னர் ஃபுல் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகேங்களா, இப்போ தண்ணி டஸ்ட்டு கிஸ்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ட்ரையாக இருக்குது இல்லைங்களா. இப்போ பாருங்கள் நமக்கு வாட்டர் கேனில் உங்களுக்கு தண்ணி ஊற்றி இந்த ஃப்ளோருக்கு எப்படிங்கிறது க்ளீன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளோயிங்கில் இருக்குது இல்லைங்களா, இப்போ நீங்கள் சக் பண்ணி ஆகணும். ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷனில் மாட்டிக்கிறோம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா. ஆமாம், இதனாலே அந்த சைடுக்கு இது ஏதாவது காற்றுக்கு இது போகுங்களா? இல்லை, அதாவது உங்களுக்கு செக்ஷன் வேலை செஞ்சால் தான் ப்ளோயிங் வேலை செய்யும், ப்ளோயிங் வேலை செஞ்சால் தான் செக்ஷன் வரும். இப்போ நீங்கள் போடுறப்ப நீங்கள் செக்ஷன் ஆகுது இல்லைங்களா, ப்ளோயிங் ஆகும். ஏன்னா இது நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னா ஒர்க் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு சக் பண்ணி போகும், பட் அந்த டஸ்ட்டை வெளியில் கொண்டு போகாமல் அதுக்கு தான் அந்த ஃபில்டர் இருக்குது. ஓகேங்களா, இப்போ பாருங்கள், இப்போ நார்மல் இப்போ இந்த வைப்பரோட இந்த பிளேடு இந்த ப்ரஷ் போட்டுட்டோம். இப்போ இந்த இதில் ஒரு வாட்டர் கேன் இருக்குது இல்லைங்களா, 1 லிட்டர் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, இது நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா நீங்கள் சப்போஸ் பெட்லேயோ கார் சீட்லேயோ இந்த சோஃபாலாம் காரோட மேலே அப்பல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்க, ஃபோம்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக போட்டு அந்த நுர மாதிரி போட்டு விட்டாங்கன்னா அதே மாதிரி கூட எல்லாமே ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தரையில் போடுறீங்கன்னா அப்படியே எல்லாம் தண்ணியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அதே உள்ளே உறிஞ்சி எடுத்துரும். இந்த ப்ரஷ் வந்து ஒரு ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேய்ச்சி விடும், ஒன்று வந்து உங்களுக்கு வைப் பண்ணி எடுத்துரும். இப்போ இந்த மேட்டர் இருக்குது இல்லைங்களா, இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீனிங் எல்லாமே டைல்ஸ் தரையிலேருந்து கிரானைட் தரையிலேருந்து எல்லாமே நீங்கள் ஊற்றி விட்டிங்கனாக்கா சும்மா நீங்கள் என்ன லைசால் கீசால் என்ன போகிறீங்களோ அது ஃபுல்லாக போட்டு விட்டுங்க. சப்போஸ் கார் ஷீட் ஆகட்டும், பெட் ஆகட்டும், என்ன நீங்கள் லிக்விட் போகிறீங்களோ லிக்விட் போட்டு விட்டுட்டு ஒன்ஸ் அப்படியே போட்டு தேய்ச்சிங்கனாவே அதே உங்களுக்கு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளஸ் அப்படியே சக் பண்ணி தண்ணி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த மேட் இருக்குது இல்லைங்களா, மேட்டு மேலே தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுருது இல்லைங்களா, அந்த டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணணும் ப்ளஸ் தண்ணியும் உரியணும். ஃபுல்லாக உறிஞ்சிடும். இதில் அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி இருக்காது, தெரியுதுங்களா, மேட்டுக்கு கீழே அடியில் போகலாம், அதையும் சேர்த்து உறிஞ்சி எடுத்துருக்கு. ஓகேங்களா, ஸோ அப்படியே அந்த மேட்டில் இருக்கிற தண்ணி எல்லாமே டஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஃப்ளோர்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக ட்ரை. உடனே உங்களுக்கு ஃபேன் கேன் போட்டுட்டு உடனே உங்களுக்கு காஞ்சிடுன்னு வைங்களேன். இதே மாதிரி தான் உங்களுக்கு சோஃபாலேருந்து எல்லாமே உங்களுக்கு தண்ணியெல்லாம் போட்டு கூட அப்படியே ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துட்டு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம 1 லிட்டர் வாட்டர் ஃபுல்லாக ஊற்றணும் இல்லைங்களா, அந்த 1 லிட்டர் வாட்டர் ஃபுல்லாக நீங்கள் வாஷ் ஆகி இந்த தரை இழுத்தது போக அந்த மேட் இழுத்தது போக எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சி ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்துருச்சு. ஃபுல்லாக அந்த டஸ்ட் அழுக்கா இப்போ நல்ல தண்ணி சும்மா குடிக்கிற வாட்டர் பாட்டில் தான் போட்டணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் க்ளீன் ஆகி அந்த ஃபுல்லாக மேட்டில் க்ளீன் ஆகி ஃபுல்லாக இந்தளவுக்கு ஃபுல் லிக்விட் வந்துருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா. ஆமாங்க, இப்போ இது நீங்கள் நார்மலாக ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் கொட்டிட்டு நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வீட் யூஸை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்க. ஆமாங்க, இப்போ பெரிய இண்டஸ்ட்ரிக்கெலாம் நீங்கள் பண்ணி தரதான் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதனுடைய ப்ராடக்ட்லாம் பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. இதுக்கு அடுத்த ரேஞ்சு அடுத்த லெவல்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது உங்களுக்கு 12 லிட்டருங்க. இது இப்போ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டருங்க. 20 லிட்டர் அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 வாட்ஸ் கரண்ட்டுங்க. இது 1500 வாட்ஸ். இதில் உங்களுக்கு நார்மல் சேம் அதே மாதிரி தான், கீழே செக்ஷன் இது ப்ளோயிங் ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிள் பைப் இருக்குது இல்லைங்களா, 1.25 மீட்டருக்கு இந்த மாதிரி ஹோஸ் கொடுத்துட்றோம். 1.25 மீட்டருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் பைப் இருக்கு இல்லைங்களா, ஸ்டீல் பைப் இது ஒரு 2 அடிக்கு கொடுத்துட்றேங்க. இதே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஹைட்டு ஒட்டடையெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணாக்க இது லென்த்து பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு 3 பைப் கொடுத்துறோம். ஒவ்வொரு அடிக்கு ஒரு 3 பைப் கொடுத்துட்றோம். இந்த மிஷினோட காஸ்ட் என்ன பிரைஸ் வருதுங்க? இது வந்து உங்களுக்கு 20 லிட்டருங்க. அது ஓகே, இல்லை 20 லிட்டரு. ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. அங்கே சப்போஸ் ரொம்ப சக்ஷன் பவர் இருந்தாலும் அது உள்ள இருக்க நூல் பஞ்செல்லாம் ரொம்ப ஃபுல்லாக இழுத்துட்டு வந்துடும், டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்றதுனால இதில் நீங்கள் ப்ரெஷர் குறைக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஓகே,
சக்ஷன் ப்ளோயிங் பவரையும் குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம், மினிமம் மேக்ஸிமம் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, டெல் டைப் ஆன் ஆஃப், இதில் ஆஃப் ஆன் இருக்குது. ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா 4 வீல் கொடுத்துறோம். இதில் எப்படி நீங்கள் வீல் அப்படியே ரோலாக வருதோ ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரோல் பண்ணி கொண்டு போய்க்கலாங்க, ரோலாக கொண்டு போய்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு க்ளீன் பண்ணுற, ஃப்ளோர் மேட் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரஷ் பைப்பு எல்லாமே ஃபுல்லாக வீடு கூட்டுறதுலேருந்து எல்லாமே இதிலே பண்ணிக்கலாம். சேம் அதுக்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹோல்டர் எல்லாமே கொடுத்துட்றோம். வீடு கூட்ட துடைக்க, வீடு கூட்டுறதுக்கு தனியாக செப்பரேட் ஹோல்டர். அது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கார்னரில் இதெல்லாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹோல்டர் எல்லாமே ஃபுல்லாக அட்டாச்மெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ரவுண்ட் ப்ரஷ் சோஃபாவுக்கு செட்டுக்கு அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஹோல்டர் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 ரூபா வருதுங்க, 9500. ஸோ இது வந்து 20 லிட்டரு 1200 வாட்ஸுங்க. ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் இது வந்து உங்களுக்கு 40 லிட்டருங்க, 40 லிட்டரு. இதுக்கு சேம் கிட்டத்தட்ட அதுக்குள்ளே இருக்கிற சேம் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். பட் என்னென்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் லெவல் ரொம்ப அதிகம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாடியோட இது கண்டெய்னரோட திக்னஸ் இருக்கு இல்லைங்களா, ஹெவியாக இருக்கும். இது ஒன்றும் அதோட இன்னும் அதிகமான திக்னஸ் கொடுத்துருப்போம். ஸோ இதுலேயும் அந்த வேஸ்டேஜ் டஸ்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் உங்களுக்கு வந்து கலெக்ட் ஆயிரும். கண்டெய்னர் பெருசாக இருக்குங்க, 40 லிட்டருக்கு ஃபுல் கண்டெய்னரு. இது மோட்டர் ஃபுல் ஹெவியாக வருங்க. இது ஆமாங்க, இது வந்து 1400 வாட்ஸுங்க. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டோர் ஸ்டெப் போயிட்டு ஃபுல்லாக வாட்டர் வாஷ் மாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா அவங்க, ப்ளஸ் வந்து இப்போ தொட்டி டேங்க் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க இல்லைங்களா. இது வெட் அண்ட் ட்ரைனர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நார்மல் இந்த மாதிரி ப்ரஷ்ஷை போட்டு விட்டுட்டு ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கில் இருக்கிற மண் டஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக பாசம் இதெல்லாம் வலிச்சு எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 ரூபா வருதுங்க, 9500. இது வந்து பெரிய டைப் ஆஃப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, பெரிய பெரிய உங்களுக்கு ஹாஸ்பிட்டலு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனாக ரன் பண்ணுறாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு 3000 வாட்ஸுங்க. இது 3000 வாட்ஸ். இதில் உங்களுக்கு டபுள் மோட்டருங்க. இதில் சிங்கிள் மோட்டர் வேணாலும் ரன் பண்ணிக்கலாம், இன்னொரு மோட்டர் டபுள் மோட்டர் வேணாலும் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். டபுள் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து 3000 வாட்ஸுங்க. இதுவும் அப்படியே ஃபுல்லாக ரோலர் டைப்பு. நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே ஃபுல்லாக தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கலாம் வண்டி மாதிரி. ஆமாம், ஃபுல் கமர்ஷியல் வாட்டர் வாஷ் சென்டர் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு முறைக்கொண்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு டபுள் டைப் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபுல் ஹெவியாக கொடுத்துட்றோம், ஹெவியாக வந்துருங்க. இந்த பிளேட் இதெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் ஃபுல்லாக வந்துடும். இதோட கண்டெய்னர்லாம் ஃபுல் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. ஸோ இதில் உங்களுக்கு இன்லெட்டில் அவுட்லெட்டில் ஃபுல்லாக லாக் முறை இதே ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு 19500 ரூபா வருங்க, 19500 ரூபா. ஓகே, நம்ம இப்போ நம்ம வந்து வீடியோக்காக ஒரு 19500 தரணும் வச்சுக்கோங்க. இதே நான் வெளியே வாங்குறேன் அப்படின்னா என்ன 25000 ரூபாய் கம்மி வராதுங்க, 25000 கம்மி வராதுங்க, அந்த அளவுக்கு வரும். நம்ம டேரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து கொடுக்குறோம். இது வந்து 70 லிட்டருங்க, டபுள் மோட்ரு. அதாவது உங்களுக்கு 1500 வாட்ஸுக்கு டோட்டலாக உங்களுக்கு 3000 வாட்ஸுக்கு டபுள் மோட்டருங்க. இதுலேயும் உங்களுக்கு சக்ஷன் ப்ளோயிங் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் ஹெவி மேட்டர் ஃபுல் சர்வீஸ் சென்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஃபுல் சர்வீஸ் சென்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோ ஃப்ளோ நம்ம இப்போ பார்த்துட்டோங்க. இப்போ வீடியோவில் நம்ம எல்லாமே காட்டிட்டோம். இப்போ நான் வாங்குறதுனா உங்ககிட்ட நான் எப்படி வாங்குறது, அமௌண்ட்லாம் நான் எப்படி உங்ககிட்ட போடுறது? நம்மளது அதான் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க இல்லைங்களா. இது வந்து உங்களுக்கு சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ நம்ம பண்ணியிருக்கிற ஃபேக்ட்ரியில் ஈரோட்டில் இருக்கும். ஸோ இங்கே டேரெக்டாக வந்து வாங்குறவங்களுக்கு நம்ம ஸ்வாட் அசோசியேட்ஸ் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி சேலம்னா சேலத்துக்கு வந்து என்கொயரி பண்ணி வாங்கிக்கலாம். சப்போஸ் நம்மளுடைய நம்பர்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணி போய்ட்டு கேட்டிங்கனாக்கா அதாவது உங்களுடைய ரெக்யர்மெண்ட். சப்போஸ் ஆல்ரெடி 12 லிட்டர் காமிச்சோம், இது ஹேண்டி வேக்கம் லிட்டர் காமிச்சோம், 20 லிட்டர் காமிச்சோம், 40 லிட்டர் காமிச்சோம், 70 லிட்டர், இது எல்லாம் பண்ணால் கஸ்டமைஸாக 100 லிட்டர் 120 லிட்டர்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி தரோம். ஓகேங்களா, உங்களுடைய ரெக்யர்மெண்ட் என்ன வேணுங்கிற சொன்னால் அதுக்கு நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக நம்ம அனுப்பிடுறோம். ஸோ பார்த்துட்டு அதுக்கு மாதிரி நீங்கள் பேமெண்ட் கட்டி விட்டிங்கன்னா டேரெக்டாக கொரியர் அனுப்பி கொடுத்துறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ. ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ கொரியர் சார்ஜ் முதற்கொண்டு ஃப்ரீங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் போனால் கூட 500 ரூபா 600 ரூபாய் கிட்ட வருங்க. ஆமாம், ஸோ அது முதற்கொண்டு ஃபுல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம். ஓகே, தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.